பிரைஸ் தி லார்ட். திருத்தூதர் பணிகள் 3ஆம் அதிகாரத்தை பற்றி இன்றைக்கு தெரிந்து கொள்வோம். இயேசுவின் சிலுவை மரணத்திற்கு பிறகு சீடர்கள் மிகவும் சோர்ந்து போனார்கள். இயேசுவோடு தலை நிமிர்ந்து நடந்த அவர்கள் சிலுவை மரணத்திற்கு பிறகு தலையில் முக்காடிட்டு கொண்டு பயந்து அறைகளில் பதுங்கினார்கள். இயேசு 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்தார். மதலேன் மரியாளுக்கு காட்சி கொடுத்தார். எம்மாவுஸ் சென்ற சீடர்களுக்கும் காட்சி கொடுத்தார். அவர்களுடைய சீடரான பேதுருவும் மற்ற சீடர்களும் பழையபடி அவர்களுடைய தொழிலான மீன் பிடிக்கும் தொழிலுக்கே சென்று விட்டார்கள். மீண்டும் இயேசு அவர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியினால் சீடர்களை நிரப்புகிறார். இதன் மூலமாக அவர்கள் மீண்டும் நற்செய்தி பணி அறிவிக்க போறாங்க. ஒரு நாள் யோவானும் பேதுருவும் 3 மணி அளவிற்கு ஜெருசலேம் தேவாலயத்திற்கு போகிறார்கள். இந்த 3 மணி நேரம் என்பது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் விட்ட நேரம் என்பதால் அதை வழக்கமாக கொண்டு அவர்கள் ஜெருசலேம் தேவாலயத்திற்கு ஜெபம் பண்ண போவார்கள். அப்பொழுது பிறவிலே முடவனாயிருந்த ஒருவனை ஆலயத்திற்கு வாசலில் அழைத்து வராங்க. அப்போ யோவானும் பேதுரும் அவனை பார்க்கிறாங்க. அவன் இவர்களிடம் ஏதாவது கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறான். பேதுரு ஒரு நிமிடம் யோசித்து பார்க்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பணமோ பொருளோ யாருக்கும் வழங்கியதாக அவர் நினைவு கூறவில்லை. மாறாக நலம் அளித்தார், அன்பை பொழிந்தார், நோயாளிகளை குணமாக்கினார். இதை நினைத்து அவர் அந்த முடவனை பார்த்து சொல்றார், வெள்ளியோ பொன்னோ என்னிடம் இல்லை, இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நீ எழுந்து நட என்றார். உடனே அவன் கால்கள் வலு பெற்றது. எழுந்து நடக்கலாம். பார்த்த மக்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். பேதுருவையும் யோவானையும் மக்கள் கூட்டம் சூழ்ந்து கொண்டது. நீங்கள் ஏன் ஆச்சரியப்படுகிறீர்கள்? நாங்கள் அவனை குணமாக்கவில்லை, இயேசு கிறிஸ்துவின் பெயர்தான் அவனை குணமாக்கிற்று. உண்மையான கடவுள் அவர்தான். நீங்கள் அவரை பிலாத்துவிடம் ஒப்படைத்து சிலுவை தண்டனை வாங்கி கொடுத்தீர்கள். ஆனால் அவர் மீண்டும் உயிர்த்தெழுந்தார். நாங்கள் செய்த இந்த அற்புதமே அதற்கு சாட்சி என்றார்கள். உடனே 5000 பேர் அன்றைக்கே மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். அன்றே கிறிஸ்துவத்தின் தன்மை மிகவும் ஆழமாக நடப்பட்டது. தூய ஆவியால் நாம் நிரப்பப்படும் போது நற்செய்தி அறிவிக்கும் துணிச்சலும் அதிசயங்களும் பிறக்கும் என்பது இந்த நிகழ்வின் மூலம் விளக்கப்படுகிறது. பிரைஸ் தி லார்ட்.